ஹாய், இன்றைக்கி நம்ம 7th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இயல் 5ல் இருக்க ஓரெழுத்து ஒரு மொழிகள் அதோட ஷார்ட்கட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு நன்னூல் பவனந்தி முனிவர் எழுதின கூற்றுப்படி நமக்கு 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது. ஓரெழுத்து ஒரு மொழினா ஒரு எழுத்து இருக்கும், அதுக்கு ஒரு மீனிங் இருக்கும். ஒரே ஒரு எழுத்து அதுக்கான மீனிங். 40 வார்த்தைகள் 40 எழுத்துக்கள் வந்துட்டு நெடில் தான், எல்லாமே நெடில் தான். 2 மட்டும்தாங்க குரில். 40மே நெடில், 2 மட்டும் குரில். வாங்க அதோட மீனிங் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பசு. பசு பசு பசுன்னா இருக்குது. பசு வளர்க்குறாங்க அப்படின்னா அது என்னதுங்க? வீட்டு விலங்கு. பசு இல்லாமல் வேறு எந்த வீட்டு விலங்கு வளர்ப்பாங்க? ஆடு. அப்போ ஆடோட ஆடு பசு. ஆடு பசு. இது ஃபஸ்ட்டு ஷார்ட்கட். நெக்ஸ்ட் கொடு. நமக்கு அறம் செய்ய விரும்பலே தெரியும். அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல். நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கணும். அதான் கொடு. கொடு. அடுத்து இறைச்சி. இறைச்சி என்னது? இறைச்சி. இறைச்சின்னா என்னங்க? கறி. இப்போ நம்ம ஒரு கறி துண்டோ இல்லை எலும்பு துண்டோ நம்ம என்ன பண்ணுவோம்? இன்னும் உரிவோம். உரிதல். இறைச்சி. எல்லாமே நெடில் தாங்க. இறைச்சி. உரிதலுக்கு தானே வருது. ஏன் ஊன்னா எல்லாமே நெடில், நம்ம நெடிலாக தான் எடுத்துக்கணும். 40 எழுத்துக்களுமே நெடில் எழுத்துக்களுங்க. அடுத்து அம்பு எய்தான். எய்தான். தலைவன். தலைவன். நம்ம ஏதாவது நமக்கு பிடிச்ச ஆக்டர்ஸ் நம்ம போய் ஃபஸ்ட் டே பார்க்கும்போது தலைவா அப்படின்னு கூப்பிடுவோம்ல, அந்த மாதிரி தலைவன். மதுகு நீர் தாங்கும் பலகை. அந்த பலகையை பார்த்து நம்ம கேட்குறோம். எப்படி கேட்போம்? நம்ம ஒரு ஸ்லாங், நம்ம ஓல்டன் தமிழ் ஸ்லாங்கில் கேட்போம். நீர் தான் மதுகு நீர் தாங்கும் பலகையோ அப்படின்னு. ஃபஸ்ட்டும் சவுண்டு வருது, எண்டிங்லேயும் சவுண்டு வருது. நீர் தான் மதுகு நீர் தாங்கும் பலகையோ அப்படின்னு கேட்குறோங்க. அடுத்து சோலை. நம்ம காவுக்கு காடுங்கிற ஒரு மீனிங்கும் பார்த்துருக்கோம். இப்போ சோலை அப்படிங்கிற மீனிங்கும் பார்க்குறோம். பூமி. பூமியை குழி தோண்டணும்னா என்ன செய்வோம்? கூர்மையான ஆயுதத்தை வச்சு குழி தோண்டுவோங்க. அதாவது இந்த மண்வெட்டிலாம் அப்படி இருக்கும், கூர்ப்பா தானங்க இருக்கும். அதான் கூர்மையான ஆயுதத்தை வைத்து பூமியை தோண்டு. ஒழுக்கம். இப்போ நம்ம வந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒழுங்காக கை அலம்புவோம் இல்லையா? அது கை அலம்பாமல் சாப்பிட்றதுக்கு பேட் மேனஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? கை அலம்பிட்டு சாப்பிட்றதுக்கு தான் நல்ல ஒழுக்கம். கையலம்பிட்டு சாப்பிட்றதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அரசன் வந்துட்டு எல்லாருக்குமே தெரியுங்க. நெக்ஸ்ட்டு இறந்து போ. இறந்து போ. இகழ்ச்சி. நம்மளை வந்துட்டு எப்படி எல்லோரும் இகழ்த்துவாங்க, நம்மளை கேவலமாக பேசுங்க, அவங்களா அப்படின்னு தானே கேட்போம். அந்த அப்படின்னா இகழ்ச்சின்னு தாங்க அர்த்தம். உயர்வு. சேர்ந்து உயருங்க. லெட்ஸ் க்ரோ டுகெதர். உயர்வு. மதில் அப்படின்றாங்க. எப்படி லிங்க் பண்ணலாம்? நம்ம ஒரு விஷயத்தில் சோர்ந்து போய்ட்டோன்னா என்ன பண்ணுவோம்? மூளையாக போய் உட்காருவோம். இது பாய்ஸ் என்ன பண்ணுவாங்க? ஒரு செவுத்துலையோ இல்லை மதில் செவுத்துலையோ குட்டி செவுத்துலையோ அந்தமாரி தான் போய் வீட்டிலேருந்து வெளியில் போய் உட்காருவாங்க. சோர்ந்து மதில் மீது அமராதே. சோர்வுற்று மதில் மீது அமராதே. அடுத்து கோடு. நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோடு எல்லாருக்குமே தெரியுங்க. அடுத்து நெருப்பு. அதுவும் தெரியும். தூய்மை. தூசி இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? தூசி இருந்துச்சுன்னா தூய்மையாக்குவோம். தூய்மை. கடவுள். கடவுளை தேடு. அடுத்து நமக்கு தைனா ஒரு மாதம்ங்கிறது தெரியும். இங்கே வந்துட்டு தைத்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தைத்தல். அடுத்து பாருங்க, நாவு. நாவுங்கிறது நம்ம மையங்குழியில் கரெக்டாக படிச்சிருக்கோங்க. என்றால் நாவு. முன்னிலை ஒருமை. ஒருத்தவங்கள முன்னிலைப்படுத்தி ஒருமையாக சொல்கிறது. இப்போ நம்ம ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே காம்பவுண்ட் வச்சிங்களா, நான் என்னப்பா பண்ணேன், நீ தான் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நம்மளை கழட்டி விட்டுட்டு, நம்மளை ஒருமையில் கழட்டி விட்டுட்டு அவங்க அப்படியே எஸ்கேப் ஆகிடுவாங்க. நம்ம செய்யும் போது பன்மையாக தான் செஞ்சுருப்போம், ஆனால் அவங்க ஒருமையில் கழட்டி விட்டுட்டு நான் என்ன பண்ணேன், நீ தான் அப்படின்னு போயிடுவாங்க. அப்போது நீங்கிறது முன்னிலை ஒருமை. அன்பு.
அன்பு. நேசம் அன்பு. நேசம் அன்பு. நை இழிவு. நை இழிவு. இப்போ நம்ம குழந்தைங்களெல்லாம் என்ன பண்ணுவோம், அவங்கள இந்த பௌ பௌ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள்ட்ட வெறுப்பேற்றுவோம் இல்லையா? அப்போ நை நைன்னு வெறுப்பேற்றுற மாதிரி அவங்க அப்போ சொன்ன ரொம்ப இரிட்டேட் ஆவாங்க. கொஞ்சம் வி அனாய்ட் தம், ஸோ கெட்டிங் இரிட்டேஷன். நம்ம வந்துட்டு நை நை நெய் நெய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி காட்டுறோம். அது அவங்களுக்கு இழிவாக ஏற்படுது. குழந்தைங்கள நம்ம நை நெய்ன்னு வெறுப்பேற்றுற செய்கிறோம், அவங்களுக்கு இழிவாக அது தோணுது. அடுத்து நோ வறுமை. நம்ம வறுமைக்கு நோ சொல்லணும். வறுமைக்கு நோ சொல்லணும். பாடல். பாடலை பாடு. பாடலை பாடு. பூ மலர். மலர் பூக்கின்றது. மேகம். மேகம் மழை பெய்கின்றது. மழை. இளமை பை. இளமை காலத்தை பையில போட முடியாது. இளமை காலத்தை பையில போட முடியாது. இல்லைனா இளமை காலத்தில் நான் பை வச்ச சட்டை போட்டிருந்தேன். இந்த மாதிரி ரெண்டுத்தில் எது வேணால் நான் வச்சுக்கலாங்க. செல் இது தெரியும். மா என்றால் மாமரம். மா என்றால் மாமரம்னு சொல்லியிருக்காங்க. மாக்கு 6th ஸ்டாண்டர்டில் எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா வாங்க ரீகால் பண்ணலாம். மாவுடைய மீனிங், ஒரு சொல்லுக்கு எத்தனை மீனிங் இருக்குங்க? மரம், அதாவது ஒரு வயலில் ஒரு மரத்தில் ஒரு பெரிய மரம், ஒரு விலங்கு இருக்குது, அதை பார்த்த அழகு, அறிவு, அளவு, மேன்மை பொருந்திய திருமகள் அழைத்தோடனே எல்லாமே துகளா போயிடுச்சுன்னு நான் சொன்னேன். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மா என்றால் மாமரம்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா மரமும் மாவோட சொல்லுதான். இந்த சென்டென்ஸ் என்னங்க? ஒரு வயலில் பெரிய மரம், விலங்கு இருந்துச்சு, விலங்கு வண்டு இருந்தது, விலங்கு வண்டும் இருந்துச்சு, அதை பார்த்த அழகு, அறிவு, அளவு, மேன்மை பொருந்திய திருமகள் அழைத்த உடனே துகளா போயிடுச்சுன்னு சொன்னோம். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே என்னதுன்னு சொன்னீங்கன்னா மாவுடைய பொருள். இப்போ இதில் மாமரம் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பாருங்கள், வானத்தில் என்ன இருக்கும்? விண்மீன் இருக்கும். விண்மீன் இருக்கும். ஸோ மீன் வானத்தில் இருக்கக்கூடியது விண்மீன். தண்ணியில் வரும், இருந்தாலும் விண்மீன் நான் வச்சுக்கலாங்க. மூப்பு. மூப்பு. அடுத்து அன்பு. அன்பு. நம்ம மே மாதம் என்ன பண்ணுவோம்? லீவ் விட்டுரும். நம்ம லீவ் விட்டு என்ன பண்ணுவோம்? எல்லாரும் நம்மளோட சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போவோம். சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அன்பு கிடைக்கும். அடுத்து அஞ்சனம். அஞ்சாமை. அஞ்சாமை. முகத்தல். முகர்ந்து பார்க்குறோம் இல்லையா? மூர்ந்து முகத்தல். அடுத்து அகலம். அகலம். யானை எப்படி இருக்கும்? அகலமாக இருக்கும். வாங்கிறது அழைத்தல் நமக்கு தெரியும். வீங்கிறது மலர். அதே லெசனில் தான் நம்ம படித்தோம். 7 வகையான 7 பூவின் 7 நிலைகள்னு சொல்லி நம்ம படித்தோங்க. வீணா மலர். மலருடைய ஒரு நிலை. மலருடைய ஒரு நிலை. அதாவது அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், செம்மல் அப்படிங்கிறது. வீங்கிறது ஒரு வாடிய நிலை, ஒரு வாடிய பூவின் நிலை. அடுத்து புல். வைகை புயல் வடிவேலு. வைகை புயல் வடிவேலு வச்சுக்கலாம். அடுத்து கவர். கவர்னா என்ன வச்சுக்கலாம்னா, ஒரு கவர் இருக்குது. கவரை பார்த்தோன்னா நாய் வவ்னு கவ்வி தூக்கிட்டு போயிடுச்சு. நோய். நோனா நோயின்னு இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா, முதல் இறுதி எழுத்துக்கள்னு சொல்லிட்டு நம்ம 6th பார்த்த இலக்கணத்தில் நோங்கிறதுக்கு துன்பம்னு படித்தோங்க. அதாவது நோங்கிறதுக்கு துன்பம்னு படிச்சிருப்போம். நோய் வந்தால் என்னங்க வரும்? துன்பம் வரும். ஸோ நோயும் துன்பமும் நோக்கு தான் அர்த்தம். அடுத்து உன்னு வச்சுப்போம். நம்ம இப்போ இதில் புதுசாக படித்தது மூப்புங்க. மூப்பு. பாக்கி எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஒரு எக்ஸாம்பிள்ஸ், ஒரு ஷார்ட்கட்ஸ் வச்சு நான் வச்சுருக்கோம். இதை நீங்கள் மறக்க மாட்டீங்க. 2 to 3 டைம்ஸ் கேளுங்க. வேணும்னாலும் எழுதி வச்சுக்கலாம். ஒரே வாட்டி ரீகால் பண்ணலாம். ஆடு, பசு. ஈதல், கொடுத்தல். இறைச்சியை உறிஞ்சுதல். அம்பை எய்தல். தலைவனா. நீதான் மதகு நீர் தாங்கும் உலகையோ. காசோலை. செக்குன்னு கூட நான் வச்சுக்கலாம். இல்லை சோலைனா காடு. காசோலை. கூர்மையான ஆயுதத்தால் பூமியை பிளத்தல். உணவு உண்பதற்கு முன் கையெழும்போது ஒழுக்கம். கோ என்றால் அரசன். சாவு இறந்து போ. சி என இகைச்சினான். சேர்ந்து உயர்வு. சோர்ந்து மதில் மேல் அமராதே. கொடு. தீ நெருப்பு.
தூசியை தூய்மையாக்கு. கடவுளை தேடு. தைத்தல். நாவு. நீன்னு ஒரு மைல கழட்டி விட்டுட்டு போயிட்டாங்க. நேசம் அன்பு. நைன்னு இழிவுபடுத்துகிறாங்க. நோ வறுமைக்கு நோ. பாடலை பாடு. மலர் பூத்தது. மேகம் பேய்மழை என பேய்ந்தது. இளமை காலத்தை பையில் போட்டு அடக்கி வைக்க முடியாது. செல். மாமரம். விண்மீன் வான். மூப்பு. மே மாதத்தில் அன்பு கிடைக்கும். அஞ்சாமை. மோந்தல் முகத்தல். யானை அகலமாக இருக்கும். அழைத்தல். 7 பூவின் 7 நிலைகளுள் ஒன்று. வைகை புயல் புல். கவர் பார்த்தோன்னா வவ்வுன்னு கவ்விட்டு போயிடுச்சு. துன்பத்துக்கு நோய் வந்தால் துன்பம் வரும். உன். அவ்வளோதாங்க. தேங்க்யூ.